G2 நிறுவனத்திற்கும் கோபாலபுர குடும்பத்திற்கும் நேரடி சம்பந்தம் இருப்பது இந்த கேஸ் மூலமாக நமக்கு அம்பலமாகிறது. விகடன் குழுமத்தோடு நாங்கள் நிற்கின்றோம். அதே நேரத்தில் உங்களுக்கு தெரியும், ஒரு பத்திரிகையாளராக சகோதரர் மாரிதாஸ் அவர்களோட நாங்கள் நிற்கிறோம். அதே நேரத்தில் பத்திரிகையாளராக சவுக்கு சங்கர் அவர்கள் இதில் அவரையும் ஜோடனை செய்து நடவடிக்கை எடுக்க பார்க்குறாங்க. பத்திரிகையாளராக கருத்து சுதந்திரத்தினுடைய குரல் வழியை நசுக்க பார்க்கின்றார்கள். இவர்கள் அனைவரோடும் பாரதிய ஜனதா கட்சி நிற்கும். காரணம், எங்களுக்கும் அவர்களுக்கும் கருத்து வேறுபாடு இருக்கத்தான் செய்கிறது. எங்களுக்கும் விகடன் குழுமத்திற்குமே நிறைய இடத்துல கருத்து வேறுபாடு இருந்திருக்கிறது. கட்டுரை போட்டிருக்காங்க, வேற நியூஸ் போட்டிருக்காங்க. குறிப்பாக எங்களுக்கும் சவுக்கு சங்கருக்குமே நிறைய இடத்துல கருத்து வேறுபாடு இருக்கு. ஆனால் அதற்காக ஒருவருடைய குரல் வலையை சென்று நசுக்க முடியுமா? முடியாது. ஜனநாயகம்னா 2 பேரும் நம்ம விரும்பாத விஷயத்தை செய்யத்தான் செய்வாங்க, எழுதத்தான் செய்வாங்க, பேசத்தான் செய்வாங்க. நீங்க ஒருவருடைய கழுத்தை போட்டு நசுக்குனீங்கன்னா அது சர்வதிகார நாடாக மாறிவிடும். அதைத்தான் நம்முடைய பத்திரிகை குறிப்பிலே கொடுக்கிறோம்.